வெல்கம் டு அவர் சேனல் யூனிக் தமிழா. இன்றைக்கி சிக்கன் கிரேவி அண்ட் சிக்கன் ஃப்ரை ரெண்டுமே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஷ்க்கு நான் 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த சிக்கனை எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கனுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா சிக்கனில் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 hourலேருந்து 1 hour வரைக்கும் இந்த சிக்கன் ஊறினாலே போதும். இப்போது சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இதுக்கு 1 மூடி தேங்காய், 1 கையளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் மிக்சியில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 15 சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு அதில் கறி மசாலா தூளை சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாய்த்தூள், இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்டு கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணுங்க. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனை நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் வேற எதுவும் தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். 5 to 10 minutes இந்த சிக்கனை நல்லா வதக்கினதுக்கப்புறம் அந்த சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருந்த பவுலில் இருக்கிற தண்ணியவே இதில் ஊற்றி கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பொட்டுக்கடலை பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 to 10 minutesக்கு ஹை ஃப்ளேமில் அந்த சிக்கன் அப்படியே அந்த மசாலா குக் ஆகட்டும். இப்போது அந்த அரைச்ச தண்ணியவே இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம்.
இப்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 to 20 minutes நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள் சிக்கன் எல்லாம் எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்குன்னு. இப்போது உங்களுக்கு சிக்கனோட கிரேவி இருக்கட்டும்னா நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம், இல்லைனா இந்த சிக்கனை தனியாக எடுத்துகிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த சிக்கன் எல்லாம் தனியாக செப்பரேட் பண்ணிக்கிறேன். நல்லா கிரேவியிலிருந்து எடுத்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 minutes நல்லா கொதிக்க விடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு சூப்பராக கிரேவி உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிரேவி ரெடியாக இருக்குன்னு. இதை நீங்கள் இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடயும் சர்வ் பண்ணலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய், கறி மசாலா தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி இந்த சிக்கனை சேர்த்துக்கோங்க. இன்னும் ஸ்பைசியாக வேணும்னா ஃபைனலாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் இது ஒரு 1 pot ரெசிபி மாதிரி நம்மளுக்கு சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு, அதே சமயம் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். மல்லியில தூவி நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.